ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மதுரை சமையல் ரெசிபீஸ். இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் குருமா செய்ய போகிறோம். இந்த குருமா சப்பாத்தி, ரோட்டி, பரோட்டா எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். வீட்டில் இருக்க காய்கறிகளில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து இந்த குருமாவை சூப்பராக டேஸ்டியாக செய்யலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. வெஜிடபிள் குருமா செய்கிறதுக்கு முதல்ல காய்கறிகளை எல்லாம் ரொம்ப ஃபைனாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதை குக்கரில் வேக வச்சுக்கலாம். 1 கப் பீன்ஸ், 1 கப் கேரட், 1 கப் உருளைக்கிழங்கு, 1/2 கப் பச்சை பட்டாணி. இது தவிர என்னென்ன காய்கறிகள் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் 1/2 கப் தண்ணி ஊற்றி இப்போ குக்கரில் வேக வச்சுக்கலாம். இந்த காய்கறிகளை வேக வச்சு எடுத்த பிறகு நம்ம குருமா செய்ய ஆரம்பிக்கலாம். இது ஒரு விசில் விட்டால் போதும், நம்மளுக்கு காய்கறிகள் நல்லா வெந்துடும். இப்போ குருமா செய்ய ஆரம்பிப்போம். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். அதில் கிராம்பு 3, பட்டை 1 போட்டு அதை பொரிச்சுக்கலாம். இப்போ அதில் ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயத்தை இப்போ நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கவும் அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கின பிறகு 2 மீடியம் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியோடு சேர்த்து மசாலா ஐட்டங்களும் சேர்த்துக்கலாம். இப்போது 1.5 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். நார்மல் சில்லி பவுடர்னால் 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் 3/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், உப்பு 1 ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் மசாலாவெல்லாம் நம்மளுக்கு தக்காளியோடு நல்லா வதங்கணும். தக்காளியும் நல்லா மசிஞ்சு வரணும். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் கேப்சிகம் ஒரு அரை இது சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த கேப்சிகம்மை நம்ம காய்கறிகளோடு சேர்த்து வேக வைக்கக்கூடாது. இது நல்லா க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதனால் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போது வேக வச்ச காய்கறிகளெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு அடுத்து நம்ம குருமா நல்லா திக்காக இருக்கணும். அதுக்காக தேங்காய் எல்லாம் அரைச்சிக்கலாம். ஒரு 1/2 கப் தேங்காய் எடுத்திருக்கேன். அதோட முந்திரி 2 சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் கசகசா. இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இதுதான் நம்மளுக்கு குருமாக்கு திக்னஸாக நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அரைச்சாச்சு, அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அதை கலந்து விட்டுக்கலாம். இன்னும் நம்மளுக்கு கிரேவியாக வேணும்னா இன்னும் 1 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை இப்போ இதில் கரம் மசாலா தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா சேர்த்த பிறகு ஒரு 5 நிமிஷம் அது கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு கப் காய்ச்சின பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கடைசியாக கஸ்தூரி மேத்தி கொஞ்சமாக எடுத்து அதை க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இது குருமாவில் நல்லா வாசனையாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வெஜிடபிள் குருமா ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம மதுரை சமையல் ரெசிபீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.